மின்னலந்த மேல்முகட்டின் மேலூற்றான்கான் விண்ணவர்தம் பெருமான்கான் மேவிலெங்கும் முன்னலந்த மூவர்க்கும் முதலானான்கான் மூவிலை வேசூலம் எங்கோலத்தான்கான் என்னலந்தென் சிந்தையே மேவினான்கான் ஏவலன்கான் இமையோர்கள் ஏத்த நின்று மண்ணலந்த மாலரியா மாயத்தான்கான் மாகடல் சூழ் கோகரணம் மன்னினானே பின்னு சாடை மேற்பேரை சூடினான்கான் பேரருளன் கான் பிறப்பொன்றில்லாதான்கான் முன்னி உலகுக்கு முன்னானான்கான் மூவையிலும் செற்றுகந்த முதல்வன் தான்கான் இன்ன ஒரு வெந்தறி ஒன்னாதான்கான் ஏழ்கடலும் மேலுலகும் ஆயினான்கான் மண்ணும் மாடந்தையோர் பாகத்தான்கான் மாகடல் சூழ் கோகரணம் மன்னினானே. திருச்சிற்றம்பலம்.